இந்த கோடை காலத்தில் சம்பந்தமே இல்லாமல் தொண்டை வலி, எரிச்சல், வறட்டிருமல் அப்படின்னு தொடர்ச்சியாக பல பேரை பாதிச்சுட்டு இருக்கு. இதுக்கு ஒரு சில சித்தா டிப்ஸை பார்ப்போம். இந்த மாதிரியான சித்தா டிப்ஸுக்கு இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நார்மலாக நமக்கு குளிர்காலங்களில் தான் இந்த இருமல் அதிகமாக இருக்கும். இப்போ வெயில் காலங்களில் ஏன் இந்த இருமல் அதிகமாக இருக்குன்னா இதுக்கு ஒரு வைரஸ் காரணம். ஸோ இதை நம்ம குறைக்கணும், இந்த இருமல் இல்லாமல் நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா இந்த ரெமெடி என்னன்னா, இஞ்சி சாறு, வெங்காயச்சாறு, எலுமிச்சைச்சாறு எல்லாத்தையும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 10 ml 10 ml 10 ml எடுத்துட்டு அதை வெந்நீரில் கலந்து நைட் படுக்க போகும்போதும் காலையில் உணவுக்கு பின்னும் குடிச்சிட்டு வாங்க. ஒரு 3 நாளில் இந்த இருமல் காணாமல் போயிடும்.